ஓசை கேட்குது. இன்னைக்கு நம்ம சமையல் கதையை கேட்கலாமா? ஒரு டம்ளர் கோதுமை எடுத்து வைப்பேன்னா, தண்ணீரில் அதை மெதுவா கழுவுவேன்னா, கையில் சுழன்றாடும் தானியங்கள் போல என் மனசும் அமைதியாகுது தானே. ரேஷன் கோதுமை இருக்கையில் ஏது கவலை? ஊற வைக்க தேவையில்லை, நம்மளுக்கு சுலபம் எல்லை. முழு கோதுமை அடை சுட சுட சட்னி, ஆரோக்கியமான காலை இதுவே நம்ம பாட்டு தானடி. காஞ்ச மிளகாய் இஞ்சி வாசம் சேரும், சோம்பின் நறுமணம் மெதுவா பேசும். சின்ன வெங்காயம் தக்காளி நிறம் அனைத்தும் சேர்ந்து ஒரு கதை சொல்றதம்மா. உப்பு கொஞ்சம் மஞ்சள் நிறம் மறைத்தால் மாறும் ஒரு புதிய தரம். 10 நிமிஷம் ஓய்வு கொடுத்தால் மாவும் நம்மோடு மூச்சு விடும் போல. ரேஷன் கோதுமை இருக்கையில் ஏது கவலை? ஊற வைக்க தேவையில்லை, நம்மளுக்கு சுலபம் எல்லை. காற்றோடு சேர்ந்து பாடும் ராகம், வெங்காயம் பூண்டு சேரும் நேரம், காஞ்ச மிளகாய் காரம் கொஞ்சம் சேரும். புளி ஒரு சொட்டு, சுவை ஒரு முறை, அரைச்சால் உருவாகும் மேஜிக் நம்முறை. சின்ன கடாயில் எண்ணெய் சூடு, கடுகு தாளிக்க சின்ன சின்ன ஓசை கூட. கறிவேப்பிலை ஆடும் அந்த நிமிடம், கிச்சன் முழுக்க ஒரு இழுக்கம். சமையல் என்பது சாப்பாடு மட்டும் இல்லை, அது ஒரு நினைவு, ஒரு அன்பு, ஒரு பாட்டு. ரேஷன் கோதுமை நம்ம வாழ்வின் துணை, சின்ன சின்ன உணவில் பெரிய சந்தோஷம் தானே. ரேஷன் கோதுமை நம்ம வாழ்வின் துணை, சின்ன சின்ன உணவில் பெரிய சந்தோஷம் தானே. நம்ம வீட்டின் சின்ன சின்ன சந்தோஷம். கையை மெதுவா சூடாக்குவே, எண்ணெயை ஒரு துளி போட்டு தடவுவே. ஒரு கரண்டி மாவு ஊற்றும் மேகம், வட்டமா பரவுது என் கனவு போல. சுற்றிலும் எண்ணெய் சின்னதாக ஓடும், முறுமுறு சத்தம் மெதுவா வரும். திருப்பி போட்டா பொன்னிறம் தோன்றும், அந்த வாசனை மனசுக்குள்ளே நிறையும். ஒவ்வொரு அடையும் ஒரு நம்பு, ஒவ்வொரு சுவையும் ஒரு நினைவும். மொறு கோதுமை அடை, காரமான சட்னி கூட சேரை, ஆரோக்கியம் தரும் இந்த உறவு அன்போட செய்தால்தான் முழுமை பெறும். ரேஷன் கோதுமை நம்ம வாழ்வின் துணை, சின்ன சின்ன உணவில் பெரிய சந்தோஷம் தானே. சத்தான உணவு, சந்தோஷமான மனசு, நம்ம கிச்சன், நம்ம உலகம்.